ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் ப்ளாக் தான் பார்க்க போகிறீங்க, மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும். இது வந்து போன ஃப்ரைடே வந்து நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். எனக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ ஒரு கம்ப்ளீட் டே வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் ஃப்ரைடே வந்து நான் ஷூட் பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து தேர்ஸ்டே வந்து நான் என் பையனுக்கு வந்து ஷூ வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவனுக்கு வந்து ஃப்ரைடேக்குள்ளே யூனிஃபார்ம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பிளாக் ஷூவும் கேட்டிருந்தாங்க. பிளாக் ஷூ அண்ட் ஒயிட் சாக்ஸ் நான் எதுவுமே வாங்கலை. ஸோ அன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கி சரியான மழை வேறு. ஸோ அவனுக்கு வந்து ஒரு பேர் ஆஃப் ஷூஸ், ஒரு சாக்ஸு, அதுக்கப்புறமா அந்த ஷூ பாலிஷ் பண்ணுவோம் இல்லையா, அதுவுமே வாங்கிட்டு வந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் அன்றைக்கி வெளியில் டின்னர் போயிருந்தாங்க ஆஃபீஸ் கொலீக்ஸோட. ஸோ அதனால் நான் வந்து போய் வாங்கிட்டு வந்துருந்தேன். குட்டி பையனை கீழே கொடுத்துட்டு நானும் ஃபஹீமும் போய் வந்து வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் டே அவனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நான் டொமேட்டோ ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன், ஜீரக சம்பா வச்சு. இதுதான் அவனுடைய யூனிஃபார்ம், ஃப்ரைடே யூனிஃபார்ம் இது ஆக்சுவலாக. ஸோ நான் சொன்ன மாதிரி அவனுக்கு வந்து தக்காளி சாதம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, நான் வந்து இந்த வாட்டி பட்டை கிராம்பு வந்து முழுசாக போட போகிறதில்ல. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் சொல்லியிருப்பேன், அது வந்து வாயில் படுது அப்படிங்கிறனால நான் வந்து பொடியாகவே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த பொடி வந்து கருக்கிடக்கூடாது, இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்பு மாதிரி வந்துடும். ஸோ பொடி கரம் மசாலா போட்டதுமே ஒரு வெங்காயம், ஒரு சின்ன பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு, வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா இந்த வெங்காயமோட கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து எனக்கு ஒரு 2 வாரம் அந்த மாதிரி வரும். நான் எவ்வளோ தூரம் நான்வெஜ் யூஸ் பண்ணுறனோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி பழமாக 2 பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து ரைஸ் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜீரக சம்பாவில் வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. தக்காளியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வந்து மசிஞ்சிருக்கு, அந்த ஜூஸ்லாம் வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் கருவேப்பிலை ஆட் பண்ணும் போது. இப்போ இதில் வந்து ஸ்பைசஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணிவிட்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து ஜீரகப்பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இதில் வந்து ஒரு முக்கியமான ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா பொடி. நீங்கள் வந்து சிக்கன் மசாலா எந்த பிராண்டில் வச்சுருந்தாலுமே அது வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வற்றி நல்லா தொக்கு மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் வந்து ரைஸை வந்து வடித்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலுமே நல்லாயிருக்கும். நான் வந்து பிரியாணி மாதிரி பண்ண போகிறேன். அதனால் அரிசி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3/4 விளக்கு நான் எடுத்திருக்கேன். ஜீரக சம்பாவுக்கு வந்து 1க்கு 1.5 மடங்கு தண்ணி கணக்கு விட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பையனுக்கு சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து தோசையும் பொடியும் வச்சுருக்கேன். அன்றைக்கி வந்து குழம்பு எதுவும் லெஃப்ட் ஓவர் என்கிட்ட இல்லை. ஸோ மார்னிங்கும் ரொம்ப டைம் ஆகிட்டு அப்படிங்கிறனால நான் வந்து எதுவும் பண்ணலை. ஸோ அந்த மாதிரி பிச்சு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் அப்படியே சாப்பிட்டுப்பான். ரைஸுமே நான் வந்து வச்சுட்டேங்க. ஜீரக சம்பா நல்லா ஊற வச்சு நான் வந்து அடுப்புலையும் ஏற்றிட்டேன்.
பார்த்திங்கன்னா விசில்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அன்றைக்கி மத்தியானமுமே நான் வந்து ரைஸ் எனக்கு எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது ரைஸை பார்த்ததும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எப்போவுமே அவனுக்கு வந்து ஒரு எக் வந்து நான் வச்சுருவேங்க. எக்கும் கொஞ்சமாக ஆனியன் வச்சுருக்கேன். அவனுக்கு ஆனியன் பிடிக்குங்கிறனால. ஸோ அன்றைக்கி வந்து அவனுடைய லன்ச் வந்து இது தான். ஸோ அதையும் பேக் பண்ணியாச்சு. அவனுக்கு ஸ்கூல் பார்த்திங்கன்னா 9:15க்கு ஸ்டார்ட் ஆகும். ஸ்கூல் வந்து ரொம்ப பக்கம். 9:15க்கு நான் கிளம்புனா கூட போதும், ரீச் ஆகிடலாம். அன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வீல் சிப்ஸ் தான் வச்சு விட்டுருந்தேன். அவனுக்கு இது பிடிக்குங்கிறனால அதை வச்சுருந்தேன். இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ்க்குள்ளே அதை பேக் பண்ணிடலாம். சைட்லேயே பார்த்திங்கன்னா தம்பி வந்து அவங்க அத்தா எழுப்பி அவனை வந்து குளிப்பாட்டி ரெடி பண்ணி உட்கார வச்சுருவாங்க. அவனுக்கு நான் பால் மட்டும் கொடுத்துட்டு சாப்பாடு நான் கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ வந்து அவனை போய் ரெடி பண்ணணும். ஸோ அவனுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுற லோஷன் பார்த்திங்கன்னா மாமா எர்த்தோட இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் லோஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா இருக்குது ஆக்சுவலாக. நான் சொன்ன மாதிரி ஃப்ரைடே மட்டும் அவனுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம், மற்ற டே வந்து வேறு யூனிஃபார்ம் அவனுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நாளில் வந்து ரொம்ப கிராங்கியாக இருந்தேன், ஒரு மாதிரியாக அழுதுட்டு அந்த மாதிரி இருந்தேன். இப்போ அவனுக்கு வந்து அந்த ரொட்டீன் வந்து செட் ஆகிடுச்சு. சாக்ஸ் அண்ட் ஷூ எல்லாத்தையும் போட்டுட்டு அன்றைக்கி வந்து தேங்க்ஃபுல்லி என்னோடய சின்ன பையன் தூங்கிட்டு இருந்தான். அதனால் கொஞ்சம் எனக்கு டென்ஷன் இல்லாமல் இருந்தது. இல்லைன்னா அவனும் எந்திச்சு உட்காந்துப்பான். ஸோ அவன் கத்திகிட்டே கிடப்பான் ஒரு சைடு. இவன் பார்த்திங்கன்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் டிவியில் தான் இருந்தது. இப்போ அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு மார்னிங் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மஷ்ரூம்லாம் போட்டு ஆம்லேட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன இது கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு, நீங்கள் டயட்டில் இருக்கோம் அப்படின்னா ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நான் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ அதையுமே ஃபுல்லாமே போட்டுட்டேன். நல்லா ஃபில்லிங்காக இருந்தது எனக்கு. இப்போ அந்த மஷ்ரூம் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா சுருங்கி வரணும். பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுடுச்சு, நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணலை. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து சுருண்டு வர வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வற்றி இந்த மாதிரி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதை இன்னொரு பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் டயட்டில் இருக்க பார்க்குறேன். ஃபுட்டை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா ஹெவியாகவே இருக்கும், பசிக்காது சீக்கிரமாக. இப்போ இதில் வந்து முட்டையை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். முட்டை வந்து நான் இன்றைக்கி 2 முட்டை ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா முட்டை சைஸ் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்தது அப்படிங்கிறனால 2 வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் குடமிளகா எல்லா வெஜிடபிள்ஸ் என்னனாலுமே ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஓட்ஸை கூட நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நல்லா ஓட்ஸை வந்து முழு ஓட்ஸை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துகிட போகிறோம். கடாயை வந்து நான் சூடு பண்ணிவிட்டு வச்சுட்டேன். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல் பிடிக்காது. பட் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி நல்லாயிருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மஷ்ரூமை வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க, இல்லைன்னா அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அவ்வளோதான், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக மேலே சாஸ் மட்டும் விட்டுட்டு அதை நான் சாப்பிட்டுக்க போகிறேன். பையன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக காலையில் தான் ஒரு 6 மணி போல் எழுந்துச்சி பாலை குடிச்சிட்டு மறுபடியும் தூங்கினா. மணி பார்த்திங்கன்னா 12 ஆகிட்டு. ஒரு 1/2 hour முன்னாடி தான் எழுந்திரிச்சான். அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் வந்து அப்படியே உட்காந்துட்ருக்குறேன். பார்த்திங்கன்னா டைம் வந்து மத்தியானம் ஆகிடுச்சுங்க. ஒரு 1:15 கிட்டே ஆகுது. என்னோடய லன்ச் வந்து நான் சாப்பிட போகிறேன். காலையில் வச்ச தக்காளி சாதம் தான்.
இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் தான் நான் வச்சு வந்து சாப்பிடுவேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறையா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கரெக்டாக ஒரு பவுலுக்கு வந்து ரைஸ் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக ரைத்தா, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக பிக்குள், ஏன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் பிக்குளும் மிக்சரும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து முடிஞ்ச அளவுக்கு குட்டி பிளேட்டில் வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் நிறையா இருக்கிற மாதிரி ஃபீலிங் நம்மளுக்கு இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க, மொத்தமாக எடுத்து சாப்பிடாம. அந்த சைடு வந்து பையனுக்கும் சாப்பாடு வச்சுட்டு அது ரொம்ப சுடுதுங்கிறனால ஆற வச்சுருக்கேன். ஸோ நான் சாப்பிட்டுட்டு அவனுக்குமே சாப்பாடை கொடுத்துருவேன். அவனை பார்த்திங்கன்னா இன்றைக்கி குளிக்க வச்சு ட்ரெஸ்லாம் சூப்பராக போட்டாச்சு. இந்த ஷர்ட் வந்து ஃபஹீமோட ஷர்ட்டுங்க. ஸோ ஃபஹீமோட ஒரு சில நல்ல ஷர்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன் இவருக்கு போடுறதுக்காக. அப்படியே பார்த்திங்கன்னா ஃபஹீமையும் நான் கூட்டிகிட்டு வந்துட்டு சின்ன பையனையும் தூங்க வச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஈவினிங் வந்து அசர் தொழுதுட்டு ஃபஹீம் வந்து ஏதாவது ஸ்நாக் கேட்பான். சில நேரம் மத்தியானம் வந்ததும் சாப்பிட மாட்டான், என்ன மாதிரி ஸ்நாக் கேட்பான். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பார்சல் வந்து ஃபார்மர்ஸ் ஃபுட்லேருந்து நான் வாங்கியிருக்கேங்க, நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். அதை தான் ஈவினிங் ஸ்நாக்காக நான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ அந்த பார்சல் ஓப்பன் பண்ணுற வீடியோவும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவங்கக்கிட்ட வந்து நான் 2 நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து மஷ்ரூம் நூடுல்ஸ், இன்னொன்று வந்து கேரட் நூடுல்ஸ். இவங்களுடைய பேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இவங்க வந்து தூத்துக்குடியில் வந்து அதை வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, ஃபார்மர்ஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இவங்களுடைய பேஜ் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருமகள் கிச்சன் சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அவங்க சேனலில் வந்து அடிக்கடி ஃபார்மர் ஃபுட்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நானும் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க, எல்லாமே ஹோம்மேட் தான். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்களும் உங்கள் பேஜை போய் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அன்றைக்கி வந்து ஈவினிங்க்கு வந்து இந்த கேரட் நூடுல்ஸ் தான் நான் வந்து எடுத்துருந்தேன். இது கூட பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொடி மேகிக்கெலாம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக நூடுல்ஸை குக் பண்ணுவோம் இல்லையா, நல்லா சுடு தண்ணியில் வந்து கொஞ்சமாக எண்ணெயும் உப்பும் ஆட் பண்ணி நூடுல்ஸை வந்து நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இன்னொரு கடாயில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், நீங்கள் பட்டர் கூட விடலாம். இதில் வந்து வெங்காயம், கேரட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ என்னனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன் தான். ஸோ அன்றைக்கி நான் வந்து கேரட்டும் கொஞ்சம் பீஸ் இருந்துச்சு, ஸோ அதையுமே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் கொடுத்துருந்த பொடி இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப ட்ரையாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஒரு லிக்விட் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து கொண்டு வந்தால் தான் நம்ம நூடுல்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக பிளெண்ட் ஆகி வரும். இப்போ நம்ம வேக வச்ச நூடுல்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான கேரட் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இதை அவனுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நானுமே டீ குடிச்சிட்டு கொஞ்சம் துணி வந்து அயர்ன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நான் என்னோடய ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஃபஹீம் ரயானோட ட்ரெஸ்ஸை வந்து நான் வீட்டில் தான் அயர்ன் பண்ணுவேன். ஹஸ்பண்டோட ஷர்ட்டை மட்டும் வெளியில் கொடுத்துருவேன். ஸோ இதையும் அயர்ன் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் ஃபஹீமும் போய் பைக்கில் போய் வாங்கிட்டு வருவோம். ஒரு 6 o'clock கிளம்புனேன் அப்படின்னா ஒரு 7:30 வீட்டுக்கு வந்துடுவேன். நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் ஃப்ரூட் இது. நான் இன்ஸ்டாவில் கூட போட்டிருப்பேன். ரம்டான் எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பழம் இது. இந்த ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ என் கண்ணில் பட்டாலுமே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது வந்து ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 220 கிட்ட அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஒரு 5-6 மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்துருந்தேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழங்கள் வாங்கியிருந்தேன். இது வந்து என் பையனுக்காக கார்ன் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் குக்கும்பர், பழம் பார்த்திங்கன்னா செவ்வாழையும் ஏத்தம்பழமும் சின்ன பையனுக்காக வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கமலா ஆரஞ்சு, பொமக்ரானேட், ஆப்பிள் இதெல்லாம் பெரிய பையனுக்கு. அதுக்கப்புறம் நார்மலாக எடுக்கிற மாதிரி கேரட்டு, சொரக்காய், பீர்க்கங்காய் எல்லாமே எடுத்திருக்கேன். பீர்க்கங்காய் இல்லை, புடலங்காய், இது எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ நார்மலாக வாங்குகிற மாதிரி தான். இப்போ இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நைட் அன்றைக்கி டின்னருக்கு வந்து தோசை மாவு வந்து கடைசி மாவாகிடுச்சுங்க. ஸோ தோசை மாவு கடைசி மாவு ஆச்சு அப்படின்னா நம்ம அதில் குழிப்பணியாரம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் அதில் மாவில் வந்து கொஞ்சமாக வெங்காயமும் கேரட்டும் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குழிப்பணியார கல்லில் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறேன்.
நெய் ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்டியாக கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் எப்போவுமே தோசை மாவு கடைசி மாவு ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் குழிப்பணியாரம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம தோசையோ இட்லியோ செஞ்சோன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா முருங்கைக்காவும் அவரைக்காயும் போட்டு நல்லா சூப்பராக சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை சாப்பிட்டுட்டு அந்த டே வந்து அதோட முடிஞ்சிச்சுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த ஜீரக சம்பா பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை. அஸ்ஸலாமு அலைக்கும்.